ஹாய், இது நம்ம ஐடெக் மொபைல் கிருஷ்ணகிரி. நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங்ல F23. ஸோ ஆக்சுவல் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து யூஸ் பண்ணிட்டே இருக்கப்போ சடனாக ரிஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஸோ நம்மளும் டயக்னாஸ்டிக் பண்ணி பார்த்ததில்ல இது சிபி தான் இஷ்யூ. ஸோ இந்த மாடல் சாம்சங் பொறுத்தது காமனாக இது எல்லா மாடலையும் வர கம்ப்ளைண்ட் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் மொபைலை நம்ம மதர் போர்டு கழட்டி நம்ம அதோட சிபியும் தான் ரிவால்வ் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா போர்டுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ சிபி நம்ம டேரெக்டாக ரிமூவ் பண்ணி ரிவால்வ் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அந்த ப்ராப்ளம் சால்வ் வைக்கலையான்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டர் போயிட்டு வந்துருக்கு. ரிட்டன் அந்த சர்வீஸ் சென்டர் மதர் போர்டு மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மகிட்ட கொண்டு வந்தாங்க. நம்ம அதே மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா வித் டேட்டாவோட அவங்களுக்கு ரெக்கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தினம் கம்ப்ளீட்டாக நம்ம மொபைல் பார்த்தீங்கன்னா செகண்ட் பூட் ஆகிட்டு உள்ளே லோடிங் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த மாதிரி உங்ககிட்டயும் டேட் ஆனது வாட்டர் லாக் ஸோ இந்த மாதிரி எதுனாலும் கொண்டு வாங்க. நாங்கள் டச் ஃப்ளோர் சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. மறக்காமல் கடையை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.